Hello friends, welcome and welcome to Praveens Creation. Special hi to PC family. டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. என்னடா அந்த ரெண்டு சைடு எது வித்தியாசமா பண்ணிக்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. தீபாவளி நெருங்க போகுது. ஸோ வந்து வேற என்ன புடவை தான் வாங்கி தள்ளுவீங்கல்ல. நாங்களும் கொஞ்சம் அமுக்கணும்ல. ஸோ அதுக்காண்டி தான் வந்திருக்கேன். ஸோ வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து வண்ண வண்ண புடவைகள், வாழ்வு தரும் புடவைகள், வசந்தம் தரும் புடவைகள், வசந்தம் அளிக்கும் புடவைகள் சொல்லிக்கிட்டே போனால். ஸோ அந்த மாதிரி புடவைகளை வந்து டக் டக் டக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஏன்னா டக டக டக்குன்னு நம்ம போனோம்னா டக் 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 டக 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 அப்படி போயிட்டு கீழே கோட் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிடலாம். வாங்கிட்டா சேஃபாக வந்து உங்கள் தீபாவளியை வந்து நீங்கள் கொண்டாடலாம். பட்டு புடவை தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம். முக்கியமா வந்து பல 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 வண்ணங்கள், பல பல மாடல்களில் வந்து பார்த்தீங்கன்னா மாசா வந்து உங்களுக்கு புடவைகளை அறிமுகப்படுத்தியிருக்கு. இதில் நான் இந்த சைடு போட்டிருக்கிறது வந்து மாசாவில் வாங்குறது. இது சும்மா பக்கத்தில் ஒரு கடையில் வாங்குறது சும்மா. இது வந்து ஒர்த்தபிள், உண்மையிலே பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ். ஸோ அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்பயுமே வந்து நம்ம வந்து மாசாவை தான் பார்க்கணும். ஏன்னா மாசாவில் வந்து கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆஹா, இந்தியாவில் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நொங்கு நொங்கு நொக்கெடுக்க போகிறாங்க பார்த்தீங்களா. மாசாவுக்கு முன்னாடி இதெல்லாம் தூசி மாதிரி கீழே விழுகுது. இப்போ மாசாவை பார்ப்போம். நம்ம உண்மையிலே மாசாவில் வாங்கினது சரி, செலவனாலும் பரவாயில்ல வாங்கி பார்த்துருவோம். என்ன தாண்டா எப்படி தாண்டா இருக்குது, கூவி கூவி விற்கிறாங்களே எப்படி தாண்டா இருக்குன்னு பார்த்தேன். நீங்களே பாருங்க. நீங்க நினைக்கலாம் ஏதோ போர்வ. நானும் கொரியர் போய் வந்தோடனே கொடுத்துட்டு போயிட்டாப்ல. உள்ள திறந்து பார்த்தோன்னா எங்க அம்மாட்ட, அம்மா எதுவும் மாற்றி ஆர்டர் பண்ணிட்டீங்களா போர்வை 20? நீ தான்டா ஆர்டர் பண்ண. நம்ம தான் ஆர்டர் பண்ணோமா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இல்லை ஒன்றும் இல்லை, இதை பார்த்துக்குங்க. ஸ்க்ரீன் இது, இந்த விண்டோ ஸ்க்ரீனு இதை பார்த்துக்குங்க. ரெண்டே இப்படி வச்சு காமிக்கிறேன். இங்கே இருங்க, வித்தியாசமே தெரியல. இன்னொரு விஷயம் இருக்கு. ஸோ வந்து நீங்கள் வந்து புடவையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன் துணியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இப்படி போத்தி தூங்கிடலாம். அவ்வளோதான், சிம்பிள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புரியுதா ஏன் வந்து மாசா வந்து இந்த அளவுக்கு வந்து ஹை பிராண்டடாக இருக்குன்னா மல்டி பர்பஸ். நம்ம நார்மலாக நம்ம ரீட்டைல் ஷாப்பில் போய் ஒரு புடவை எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கட்ட மட்டும்தான் முடியும், தூங்க முடியும், ஸ்க்ரீனாக போட முடியும், எக்கச்சக்கம். இது அடுத்து என்ன பண்ண போறேன்னா இதை கிழிச்சு இந்த கரித்துணியாக யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இப்படி பழப்பழ மாடல்களில் பழப்பழ வண்ணங்களில் உங்களுக்கு வந்து கரித்துணி கிடைக்க போகுது, பெட்ஷீட் கிடைக்க போகுது, ஸ்க்ரீன் துணி கிடைக்க போகுது. ஒன்லி ஃபார் மாசா. கீழே தான் கோட் இருக்கு. டக் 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 டக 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 டக் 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 டக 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 இப்படி ஓடிட்டு இப்படி ஓடியாந்து வாங்கிடணும். சரிங்களா, பார்த்துக்குங்க. அதுவும் கேளுங்க, குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த முந்தானை இருக்குது பார்த்தீங்களா, இது முந்தானை கிடையாது, ப்ளவுஸ்ன்னு நினைக்கிறேன். இல்லை எனக்கு புரியலை. பாருங்க இங்கே இருங்க, ப்ளவுஸ். ஆமாம், இதுக்குள்ளே ஒட்டு தைக்கிறதுக்கே இன்னும் ஒரு சேலை வாங்கணும் போல். இது வந்து இப்போ ப்ளவுஸா, முந்தானை இந்த பல்லு இல்லை, இந்த பல்லு எங்கன்னு பார்க்குறேங்க. பல்லுனாங்க, எங்கடா பல்லக்கணான்னு பார்த்தேன். பல்லுன்னு ஒன்று இல்லவே இல்லை. உண்மையில எங்கே இருங்களேன், எப்படி மாசா எப்படி வேற லெவல்ல வெறித்தனமா இல்லையா? மாசா கெத்தா, மாசாவா முடியுமா, மாசா கெத்தா கேப்டனா. என்ன நீங்க சும்மா போய் பக்கத்துல கடைகள்ல அந்த புடவை காமிக்கிறேன். முன்னாடி இங்கே இருங்க, தூக்கி போட்டே பாருங்க. ஒண்ணுமே இல்லை. அது இது எங்க அம்மா வந்து இங்க பக்கத்துல ஒரு கடையில் வாங்கினாங்க. இது எனக்கு பிடிக்கிறாங்க. என்ன நம்ம சாரி மாதிரி இருக்குது. அது பார்த்தீங்களா, பெட்ஷீட் மாதிரி இருந்துச்சு, ஸ்க்ரீன் துணி மாதிரி இருந்துச்சு. இது வெறும் புடவை மாதிரி. சிச்சி ஒரு பர்பஸ்லாம் வாங்கினா 4-5 விஷயத்துக்கு யூஸ் பண்ணணும். ஒரே இங்கே இருங்க, இங்கே கீழே எல்லாம் டிசைன்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. கடைகள்லாம் ஒருத்தே இல்லைங்க. இங்கே இருங்க, இப்படி எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். அப்படியே பாருங்க, சொல்லிக்குதா ஏங்க தெரியாம தான் கேட்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீங்கள் ஒன்றும் இல்லை, காலையில் நீங்கள் ஆஃபீஸு வேலைக்கு கிளம்பிட்டு ஒன்றும் இல்லைங்க, கண்ணாடியை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா முகம் தெரியும். அதளவுக்கு தூய்மையான ப்ராடக்ட்ஸ்களை மாசா வழங்கிட்டு இருக்காங்க. தீபாவளிக்கு மறந்துடாங்க.
அள்ளிக்கிட்டு போகலாம், அள்ளி போட்டா கொல்லிக்காசு, அள்ளி போட்டா கொல்லிக்காசு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பல்லு தான் காண, பல்ல தான் தேடிக்கிட்டு இருக்கேன். பல்லு தான் எங்க போச்சுன்னு தெரியலங்க. இந்த பல்லு இல்லைங்க, இங்கேதான் பல்லு இருக்குமாம்ல. இந்த இதுல சொன்னாங்க, நான் சொல்லலைங்க, சொன்னாங்க. நீங்க பல்ல தான் தேடிக்கிறீங்க. பல்லு மட்டும் கிடைச்சிச்சுன்னு வச்சுங்களேன், செம்மையா இருக்கும். உண்மையிலுமே வந்து வாவ் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அப்போ வந்து மோஸ்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் எதையாவது சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் வந்து 1000 பேர் கேட்குறீங்கல்ல, நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட பெஸ்ட்டை சொல்லுங்கள். மை பெஸ்ட், தி பெஸ்ட், தி பெஸ்ட் இதை வாங்குங்க. ஸ்க்ரீன் துணியாக கட்டிக்கலாம், பெட்ஷீட்டாக போத்திக்கலாம், சாரியா யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், சாரியா யூஸ் பண்ணிக்கலாம் போல. சாரியா யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ஸ்க்ரீன் துணி, பெட்ஷீட்டு, அழுக்கு துணி, கறி துணி எல்லாமே மூஞ்சி இங்க இருங்க, எல்லாமே நாங்க யூஸ் பண்ண போறோம். ஸோ எங்க வீட்லயும் அவ்வளோ ஒரு ஆனந்த புன்னகையோட எல்லாருமே ஆர்டர் பண்ண லட்சணம் தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலுமே வந்து இல்லை இருந்தாலும் நான் ஒரு வாட்டி சரி ஆர்டர் பண்ணி தான் பார்ப்போம், சரி சொல்றாங்கன்னு பார்த்தேன். ஆனால் வீட்டுல எல்லாம் கழுவி இல்லை, கழுவி வெளியே ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஆர்டர் வந்துச்சு. உண்மையிலுமே வீட்டில் என்னை மெச்சிக்கிட்டாங்க. மகனே அருமைடா, உண்மையிலே இருந்தா உன்னை எப்படி பாராட்டணும்னே தெரியலன்னு 1/2 மணி நேரம் போட்டு அருன்னு இல்லை, அங்கே இந்த இது வாழை மரம் ஒன்று இருந்துச்சு, அதை அறுத்துக்கு இருந்தாங்க. உண்மையிலே ஆனால் எங்கள் அம்மா சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, உன்னை மகனா பெற்றதுக்கு நீ என்ன பண்ண முடியுமோ, உன்னால என்ன பண்ண முடியுமோ அது நீ பண்ணிட்ட. சரி ஓகே. அதாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இருந்தாலும் என்ன பண்றது, உண்மைகள் சில நேரம் கசக்க தான் செய்யும். எங்கள் அம்மாட்ட சொன்னேன், என்ன நீங்களாம் ஒரு சாரி வாங்கி சாரியாக தான் கட்டுவீங்க, இங்கே பாருங்க பெட்ஷீட்டாக யூஸ் பண்ணி எல்லாருமாவே இதுக்கு மேலே என்னங்க வேணும், போங்க அவ்வளோதாங்க. வாழ்க்கையில் நம்ம என்னத்தை சாதிச்சு என்ன சாதிச்சிட்டேன் பார்த்தீங்களா. சாதனையாளர் அப்படிங்கிற ஒரு வாங்கி ஆர்டர் பண்ணி இது வாங்கி என் கையில் இருக்கும்போது எனக்கு எதையோ சாதிச்ச மாதிரி என் கண்ணில் ஒரு தேஜஸ் தெரியுதுங்க. உண்மையிலே ஆனால் நினச்சி கூட பார்க்குறேன், இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ வாவ் ப்ராடக்டாக இருக்குன்னு. உண்மையிலே வந்து இல்லை இது வீடியோ 2க்கு வந்தாச்சு. சத்தியமா வீட்டில் செம்ம மாத்துன்னு சொல்லிட்டாங்க. அதை சொன்னேன் இல்லை, ஒரு வாட்டி ஆர்டர் பண்ணி பார்ப்போம்னு எங்கள் அம்மாட்ட சொல்லி, எங்கள் அம்மா தேவையில்லாது நான் சாப்பிட்டு கடையில் போய் வாங்கிட்டு போய் அந்த சாரி இங்கே இருங்க, இது எங்கள் அம்மா கடையில் வாங்கினது, அதை வேற காமிச்சாங்க எடுத்துட்டு வந்து. பாத்தியாடா என்னடா நீ ஆர்டர் பண்ணியிருக்க, புடவை தான் ஆர்டர் பண்ணியா இல்லை வேறு ஏதாவது, நான் உடனே சமாளித்தேன். இல்லை அது மல்டி பர்பஸ், இந்த மாதிரி நீங்கள் பெட்ஷீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன் துணி, ஸோ இந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி வரப்போது பார்த்து புரிஞ்சு நடத்துக்குங்க. புரிஞ்சவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், புரியாதவங்க வந்து புரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னடா சொல்ல வர, நீ என்னடா சொல்ல வர, புரியலடா அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டீட்டெயிலாக பேசுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரிஞ்சு பார்த்து நடந்துக்குங்க. இதுக்கு மேலே நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. தீபாவளி வருது, கேஷுவலாக வீட்டு சைடுகளில் 1000 கடைகள் இருக்குது, 1000 கடைகள்லையும் 1000 வகையான புடவைகள் இருக்குது. வாங்கி பலன் பெறுங்க. தேவையற்ற வேலைகளில் ஈடுபட வேண்டாம். தேவையற்ற வேலைகளில் ஈடுபட வேண்டாம் என்று நான் என்னோட தரப்புலேருந்து நான் சொல்கிறேன். அவ்வளோதான், இது என்னோட சஜஷனை. மற்றவங்களுக்கு 1000 சஜஷன் இருக்கலாம். தேவையற்ற வேலைகளில் ஈடுபடுங்கள் அப்படி என்று உங்களை வந்து வற்புறுத்தலாம். என்னதான் இருந்தாலும் பார்க்குறோமா, பார்த்துட்டு லைக்கோ டிஸ்லைக்கோ போடுறோமா, அடுத்த கட்ட வேலையை பார்க்க போயிடணும். போய் உள்ளே போய் வாங்கி தான் பார்ப்போமே, வாங்கினா என்னதான் ஆகுதுன்னுப்பா ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம். இந்த ட்ரை பண்ண லட்சணத்தை பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், தீபாவளி வரப்போது பார்த்து புரிஞ்சு நடத்துங்க. திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன், பார்த்து புரிஞ்சு நடத்துங்க. இந்த வீடியோ பண்ண கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த நல்ல பேர் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.